Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு வெட் கிரைண்டரோட டிஸ்அட்வான்டேஜஸ் தான் பார்க்க போறோம். இந்த கிரைண்டர் வாங்குறனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதுவும் வந்து நான் எதுக்காக இந்த வீடியோஸ் போடுறேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வெட் கிரைண்டரை தயவு செய்து வாங்காதீங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நான் போடுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சௌபாக்கியா வெட் கிரைண்டர் வச்சுருக்கேன். அதில் என்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்றது தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரொட்டேட்டிங் வீலு. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேரிங்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ரொட்டேட்டிங் வீலும் மோட்டரோட ஹெட்டும் வந்து ஒரு பெல்ட்டால் கனெக்ட் ஆகுது. அது கனெக்ட் ஆகுறனால தான் நம்மளோட கிரைண்டர் வந்து ரொட்டேட் ஆகுது. இதுதான் கிரைண்டரோட ப்ரொசீஜர். எனக்கு என்ன பிரச்சனை வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேரிங்கு வந்து ஜாம் ஆகிடுச்சு. ஸோ ஜாம் ஆனனால இந்த ரொட்டேட்டிங் வீல் வந்து ரொட்டேட் ஆகலை. இந்த ஒயிட் கலரில் வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம ஓவர்லோட் வந்து அரிசி போட்டு அரைக்கிறனால அதோட தண்ணி வந்து இதன் வழியாக வந்து இந்த பேரிங்கில் போயிட்டு பேரிங் வந்து ஜாம் பண்ணிடுது. ஸோ ஜாம் ஆகுறனால நமக்கு வந்து இந்த வீல் வந்து ரொட்டேட் ஆக மாட்டேங்குது. ஸோ இதுதான் இதோட அடிக்கடி வர ப்ராப்ளம். வந்து இந்த மாதிரி மிஷினில் வந்து அடிக்கடி வர ப்ராப்ளம் இதுதான். இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து 200 300 கேட்பாங்க. தெரியாதவங்க போனாங்கன்னா 800 1000 கேட்பாங்க. ஏன்னா அவங்க என்ன, இந்த அலுமினியம் பிளேட் இருக்கு இல்லையா, இந்த அலுமினியம் பிளேட்டை கலட்டுறதுக்கும் ஹைட்ராலிக் வச்சு தான் கலட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 800 900ன்னு கேட்பாங்க. நம்ம வந்து 1-2 சில கடையில் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணலாம். என்னால் வந்து நான் இதை வந்து கலட்டுறதுக்கு ட்ரை பண்ணேன், என்னால் கலட்ட முடியல. அதனால் வந்து நான் மெக்கானிக் கடையில் கொடுத்து தான் இதை கலட்டி இந்த பேரிங்கை வந்து புதுசாக போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல்லாக அதான் இந்த பேரிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நான் வந்து 250 rupees கொடுத்துருந்தேன், அவ்வளோதான். ஸோ இதை எப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்மளோட வெட் கிரைண்டர் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இதுதான் நம்மளோட மோட்டார். ஆன் பண்ணிட்டேன். இது பார்த்துக்கணும் நம்ம எப்படி கனெக்ட் பண்ண போகிறோன்றத. ஓகே, நம்ம வந்து ஓகே, இது பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நட்டையுமே இதில் போட்டுருவோம். போட்டுட்டு
நம்மளோட பெல்ட் இருக்கு இல்லையா, பெல்ட்டை ப்ளேஸ் பண்ணி அப்போனா ஸோ இந்த ரப்பர் இங்கே இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து இதோட கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒயர்ஸை வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். நம்ம அதை அப்படியே உள்ளே வச்சு ஃபுல்லாக மாட்டியாச்சு. ஃபைனலாக வந்து நம்ம மாற்றி விட்டுருவோம். கிரைண்டருமா அப்போ இப்போட நம்மளோட வெட்கைண்ட புகைய போதா இல்லை என்ன பண்ண போகுதுன்னு தெரில. அது பாருங்கள், இப்போட நம்மளோட கிரைண்டர் சுற்றுது பாருங்கள். பார்த்தீங்களா, நம்மளோட கிரைண்டர் பாருங்கள் நல்லா சுற்றுது. இன்ஜினியர் படித்ததுக்கு இன்றைக்கி தான் பிரயோஜனமாக இருக்குது. ஃபஸ்ட் இயரில் படித்தது ஓரளவுக்கு ஹெல்ப்பாக இருக்குது பாருங்கள். நம்மளோட கிரைண்டர் சுற்றுது. ஆனால் இந்த ஒரு கிரைண்டரோட டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தா, நம்ம வந்து லோடு வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. இந்த ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம கொடுக்கணும். அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பேரிங் வந்து ஜாம் ஆகிற ப்ராப்ளம்லாம் வரும். அதனால் அந்த ஒயிட் கலர், ஸோ இதுக்கு கீழே தான் நம்ம வந்து லோட் கொடுக்கணும். அது ஒன்று. ப்ளஸ் வந்து ஸ்பீடு, இப்போ ஒரு 1/2 hour 1 hourல அரைக்கக்கூடிய மாவு வந்து 4 மணி நேரம் ஆகுது, 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. ஸோ அந்தளவுக்கு ஸ்லோவாக தான் ஓடுது மிஷினு. ஸோ அதனால தான் இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிஷினை பை பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. ஓகே, தேங்க்யூ. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.